என்ன முதலமைச்சரே இப்படியா? பரவாயில்ல, எங்க தலைவரை பார்த்து நீங்க இப்படி பண்ணீங்க. அதுவே நாங்க உங்களை பார்த்து ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? ஏலே ஏலே மழுது என் வாயில நல்லா வருது. தம்பே எப்படி அடிக்க? நல்லா அடிக்கியா? எப்படி எப்படி? ஓ, நீங்க எங்க தளபதி இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி நீங்க இப்படி பண்றீங்களா? அடிச்சேன் செவிலி பிஞ்சிடும். அதாவது உங்களுடைய தலைவர் இருக்கார்ல, உங்களுடைய தலைவர் அவரு எங்க தளபதி செய்யற மாதிரியெல்லாம் செய்யலாம். சைக்கிள் ஓட்டலாம், அதுக்கப்புறம் எந்த நாயுமே கண்டுக்காத முச்சந்தி ரோட்ல போயிட்டு நடப்பாரு, ஜாகிங் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் எங்க தளபதி உடுத்துற மாதிரியே அவர் உடுத்துவாரு. அப்பாவை காணும் அப்படிதானே சொன்னாரு. உங்க வீட்டு தாத்தாவை காணும் நான் சொன்னாரு. ஏய் ஏண்டா பரதேசி